Coimbator's first 360-degree cricket turf. KRP Sports Zone presented by GameOn Solution. Hi, Dinesh from GameOn Solution. நம்ம இப்போ கோயம்புத்தூர் LNT bypass ரோட்ல இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா KRP Sports Zone அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். இது வந்து 12,500 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா. யூஷுவலாவே 360-degree turf அப்படினாலே நம்ம மினி கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் சொல்லுவோம். ஏன்னா இதுல கிரிக்கெட் விளையாடும் போது கிடைக்கிற ஃபீல் வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்த டர்ஃபோட ஹைட் பாத்தீங்கன்னா 40 feet and specially designed telecast lights இங்க வந்து டிசைன் பண்ணிருக்கோம். ஸோ 4 கார்னர்ஸ்ல இருந்து லைட்ஸ் உள்ள ஷேடோ ஆகும்போது அது ஒரு ஸ்டேடியம் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். GameOn Solutionோட சிக்னேச்சர் ப்ராடக்டான சிலிக்கா சாண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி கிராஸ். இங்கே போட்டு கிரிக்கெட் பிச் வந்து ஒரு half wickets. ஸோ கிரிக்கெட்டுக்கு பேட்ஸ்மேன் விளையாடும் போது அவங்களுக்கு அந்த பவுலிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பிச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ராப்பரா இருக்கும். இந்த டர்ஃபோட பேரு KRP Sports Zone. This is located in LNT bypass road and இங்க pickleball and cricket nets ரெண்டுமே இருக்கு. அது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Stay tuned.